தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெப்பநிலை மேலும் கணிசமாக அதிகரிக்கத் தொடங்கும். அதிகாலை நேரங்களில் உள் மாவட்டங்களில் பனிப்பொழிவு காணப்படும். தென் மாவட்டங்களில் உள்ள கடலோரப் பகுதிகளில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு. டெல்டா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை ஈரோடு மாவட்டத்தில் 37.4 டிகிரி பதிவாகியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை நாமக்கல் மாவட்டத்தில் 15 டிகிரி பதிவாகியுள்ளது. இந்திய பெருங்கடலில் அதிபயங்கர வெப்பமண்டல சூறாவளி உருவாகியிருப்பதாக சர்வதேச வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் இந்திய பெருங்கடல் தீவான மொரிஷியஸை நோக்கிச் செல்கிறது. புயலின் கண் பகுதி ஆக்ரோஷமாக நகர்ந்து செல்லும் காட்சியை சர்வதேச வானிலை ஆய்வு மையம் வீடியோ பிடித்திருக்கிறது. ஆக்ரோஷ சூறாவளி புயல் நகரும் காட்சி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. உலகம் முழுவதும் பல்வேறு இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டுக் கொண்டு இருக்கின்றன. ஒரு பக்கம் நிலநடுக்கம், மறுபக்கம் மழை, புயல், வெள்ளம் என பல்வேறு பாதிப்புகளினால் லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய பெருங்கலில் உருவாகியுள்ள வெப்பமண்டல புயல் இன்று மொரிஷியஸை தாக்கும் எனவும் சூறாவளியால் மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்பு உள்ளதாகவும் இதனால் மொரிஷியஸ் நேரடி அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளதாகவும் அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. சூறாவளி புயல் ஒரு பயங்கரமான சூறாவளியாக தாக்கும், கனமழை, வெள்ளம் ஏற்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தென் ஆப்பிரிக்கா, மலாவி, ஜாம்பியா, போட்ஸ்வானா மற்றும் ஜிம்பாப்வே ஆகிய நாடுகளும் உச்சகட்ட தயார் நடவடிக்கையில் உள்ளன. இந்திய பெருங்கடலில் உள்ள தீவுகளுக்கு நேரடி அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் வெப்பமண்டல சூறாவளி ஃப்ரெடி நெருங்கி வருவதால் மொரீஷியஸ் விமானங்களை தரையிறக்கியது, மேலும் அதன் பங்குச்சந்தையை மூடியுள்ளது. மடகாஸ்கரின் 4 பகுதிகளில் கனமழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படும் என முன்னறிவிப்பாளர்கள் கணித்துள்ளனர். இந்திய பெருங்கடலில் உள்ள தீவுகளை சூறாவளி நெருங்கி வருகிறது. நேற்று மொரிஷியஸில் 3ஆம் எண் சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருந்தது. மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியது. மடகாஸ்கர் தீவில் உள்ள அதிகாரிகள் மொரிஷியஸுக்கு மேற்கே 1130 கிலோமீட்டர் தொலைவில் ஆப்பிரிக்காவின் கடற்கரையை நோக்கி இன்று கிழக்கில் மகானோரோவிற்கும் தென்கிழக்கில் மனகராவிற்கும் இடையே கரையை கடக்கும் எனவும் அது நேரடி பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளனர். இந்த சூறாவளியை தீவிர வெப்பமண்டல சூறாவளி என்றும், குறிப்பாக சக்திவாய்ந்த மற்றும் சிறிய வெப்பமண்டல அமைப்பு அதன் மையத்திற்கு அருகில் தீவிர சூறாவளிக்காற்றை உருவாக்குகிறது என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இந்த சூறாவளியை எதிர்கொள்ள பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. மொரீஷியஸ் நாட்டில் புயல் சூறாவளியை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. கடைகள், வங்கிகள், பெட்ரோல் நிலையங்கள் மற்றும் பொது போக்குவரத்து அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளது. தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என மக்களுக்கு மொரிஷியஸ் பிரதமர் பிரவிந்த் ஜக்நாத் வலியுறுத்தியுள்ளார். ஃப்ரெடி சூறாவளி மிகவும் வலுவான சூறாவளியாகும். இது மொரீஷியஸ், ரோட்ரிக்ஸ் மற்றும் செயின்ட் பிரண்டன் தீவுகளுக்கு நேரடி அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் அந்நாட்டு பிரதமர் நாட்டு மக்களுக்கு தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.